விரும்பும் இலக்காக இருப்பது பௌதீக துன்பங்களற்ற பரமபதம் என்னும் வைகுண்டமேயன்றி ஒவ்வொரு நிலையிலும் தோன்றும் ஆபத்துக்கள் அல்ல. பொருளுரை படிக்கவா மாட்டாது? சின்ன ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானதிம்ராந்தஸ்ய ஞானாஞ்சலாச்சலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरुवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदातिकं. हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेषु गोपिका कान्त राधा कान्त नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी विषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमद् भक्तिवेदान्त स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. எல்லாரும் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே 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 ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. जय जय श्री चैतन्य जय नित्यानंद. जय जय श्री चैतन्य जय नित्यानंद. जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंद. जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंद. जय जय श्री चैतन्य जय नित्यानंद. जय जय श्री चैतन्य जय नित्यानंद. जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंद. जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंद. हरे कृष्ण माताजी. 199. हरे कृष्ण. चैतन्य चरितामृत 199 माताजी. 9.199. 9.199. थैंक यू माताजी. நம்ம நரசிம்ம சதுர்தசி எல்லாம் எப்படி போச்சு? கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வந்தோம். கேக்குதா வாய்ஸ்? கேக்குது. நரசிம்மர் கோயில் பக்கத்துலயே இருக்குது மாதாஜி. டெய்லி போவேன். நேத்தும் போய் எல்லாம் சாமி கும்பிட்டு பூவு துளசி எல்லாம் கொடுத்துட்டு சாமி கும்பிட்டு. வெரி நைஸ். ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் தெரியுதா? தெரியுதுல? ஓகே. सेदु बंदे आशे कैला दानुस्तीर्थ स्नाना रामेश्वर दीक्षिता करिल विश्रामा. सेदु बंदे आशे कैले दानुस्तीर्थ स्नाना ராமேஸ்வர தேஹிதாக கரில விஸ்ராமா. அதன் பின்னர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு சேதுபந்தத்திற்கு சென்றார். அங்கே அவர் தனுஷ் தீர்த்தம் என்று அறியப்படும் இடத்தில் நீராடிவிட்டு ராமேஸ்வரரின் கோயிலை தரிசித்து ஓய்வெடுத்தார். பொருளுரை. மண்டபம் எனப்படும் இடத்திலிருந்து பாம்பன் எனப்படும் தீவு பகுதிக்கு செல்லும் கடல் பாதையில் சில இடங்களில் மணலும் சில இடங்களில் நீரும் காணப்படுகிறது. பாம்பன் தீவு 17 மைல் நீளமும் 6 மைல் அகலமும் கொண்டது. இந்த தீவில் பாம்பன் கரைக்கு கிழக்கே 4 மைல் தொலைவில் ராமேஸ்வரரின் கோயில் உள்ளது. இது சிவபெருமானின் கோயிலாகும். ராமேஸ்வரர் என்னும் பெயரானது பகவான் ராமரை தம்முடைய வழிபாட்டிற்குரிய இறைவனாக கொண்டுள்ள மிகச்சிறந்த நபரை குறிக்கின்றது. எனவே ராமேஸ்வரர் கோயிலில் காணப்படும் சிவபெருமான் பகவான் ராமச்சந்திரரின் மிகச்சிறந்த பக்தராவார். தேவி பந்தனம் ஆராபிய கச்சேயுகு சேது பந்தனம். தேவிப்பட்டினத்தில் உள்ள உலகநாயகி அம்மன் கோயிலை தரிசித்த பின்னர் ராமேஸ்வரரின் கோயிலுக்கு செல்ல வேண்டும் என்று கூறப்படுகிறது. இப்பகுதியில் 24 வெவ்வேறு புனித ஸ்தலங்கள் உள்ளன. அவற்றுள் ஒன்று தனுஷ்கோடி தீர்த்தம். இது ராமேஸ்வரத்திலிருந்து தென்கிழக்கில் சுமார் 12 மைல் தொலைவில் அமைந்துள்ளது. இது தென்னிந்திய ரயில்வேயின் இறுதி நிலையான ராமநாதபுரம் நிலையத்துக்கு அருகில் உள்ளது.
பகவான் ராமச்சந்திரர் தமது தலைநகருக்கு திரும்பிய போது ராவணனின் இளைய சகோதரனான விபீஷ்ணனின் வேண்டுகோளின்படி இலங்கைக்கான பாலத்தினை தமது வில்லை கொண்டு அழித்தார். அந்த இடம் இதுவே என்று கூறப்படுகிறது. தனுஷ் தீர்த்தத்தினை தரிசிப்பவர்கள் பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து முக்தி பெறுவதாகவும், இங்கு நீராடுபவர்கள் அக்னிஷ்டோம எனப்படும் யாகத்தை நிகழ்த்துவதால் வரும் பலன்களை அனைத்தையும் பெறுவதாகவும் கூறப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே, சோ அதனால தனுஷ் தீர்த்த எல்லாருமே போயிருப்பீங்க. பாகவதம்ல வந்து இன்னைக்கு காலையில எனக்கு தோணுச்சு, இவ்வளோ இடம் இருக்கு இல்லையா, பாவம் போகும் பாவம் போகும் பாவம் போகும். இப்ப நம்ம இவ்வளவு படிக்கிறதுல நம்ம பாவம் எல்லாம் போயிட்டு இதுக்குள்ள வைகுண்டா சாட் வைகுண்டா விமானம் வரணுமே, எதுக்கு வரல? இப்போ இவ்வளோ பாவங்கள் ஒன்னொன்னுக்கும் இவ்வளவு பாவம் போகும். துருவா பத்தி படிச்சா பாவம் போகும், இத பத்தி படிச்சா பாவம் போகும்னு இருக்குல்ல. இதுக்குள்ள இவ்வளவு பாவம் போச்சுன்னா நம்மளுக்கு வைகுண்ட விமானம் வந்திருக்கும் இல்லையா, ஏன் வரல? என்னன்னு பாவம் போகல. ஏன்னா நம்மளுக்கு அவ்வளவு பாவம் நிறைய பாவம் செஞ்சிருக்கோம் மாதாஜி. அதான் கரெக்ட் ஆன்சர். பாவம் போகல, பாவம் போகுது. ஆனா நம்ம பாவம் கொஞ்சமா இன்னும் நிறைய இருக்கு. தாரணேஸ்வரி மாதாஜி மூட்டை மூட்டையா அப்படிம்பாங்க. மூட்டையில இருக்கு மாதாஜி. அது கொஞ்சம் கொஞ்சமா தான் இப்பதான் கொஞ்சம் கரைஞ்சிருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா இல்ல, மூட்டை மூட்டையா தான் போயிட்டு இருக்கு, நிறையதான் கழியுது. ஆனா நம்ம அதை விட நம்ம என்னன்னா பாவம் கழியறதை விட ஸ்பீடா நம்ம பாவம் பண்ணுவோமா, அதுதான் நம்ம மேற்கொண்டு பண்ணிட்டே இருக்கோம். அது ஒண்ணு ஒரு பாயிண்ட். இன்னொன்னு வந்து நம்ம பாஸ்ட் பாவங்கள் எல்லாம் எக்கச்சக்கசி. நம்ம வந்து இந்த மாதிரி சாஸ்திரத்துல சொல்லியிருக்கு, ஒரு தடவை கிருஷ்ணா பேர் சொல்லணும்னா மேக்சிமம் 3 ஜெனரேஷன், 3 என்ன சொல்றீங்க ரீபர்த்குள்ள போயிடுவோம் வைகுண்டத்துக்கு. சோ நம்ம அசியூம் பண்ணா இதுதான் 2வது பர்த் வச்சுக்கோங்க. ப்ரீவியஸ் பர்த் ஒண்ணு நடந்திருக்கும், அதுக்குதான் நம்ம இங்க இருக்கோம். இப்போ 3வது பர்த்துக்குள்ள போயிட்டு 3வது பர்த் முடிஞ்சோடனே போயிடுறானே வச்சுக்கிட்டா கூட நம்ம பாவங்கள் எவ்வளவு பண்ணிருக்கோம், அப்படியே கணக்கு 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 கணக்கா பண்ணியிருக்கோம், எவ்வளவோ பர்த்தா. அதனால வந்து அது போய் சேரும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. விருப்ப சபாயா சூனே தாரியா கூர்ம பூரானா தாரா மத்தியே ஆயிலா பத்திவ்ரதா உபாக்கியானா. ஹரே கிருஷ்ணா. கூர்ம பூரானா தாரா மத்திய ஐலா பதிவிரதா உபாக்கியனா. மொழிபெயர்ப்பு. அங்கே பிராமணர்களில் ஒருவரான ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு கற்புடைய பெண்ணின் கதை குறிப்பிடப்பட்டுள்ள கூர்ம புராணத்தை கேட்டார். பொருளுரை. கூர்ம புராணத்தின் 2 காண்டங்கள் மட்டுமே தற்போது கிடைக்கின்றன என்று ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் குறிப்பிடுகிறார். அதாவது பூர்வ காண்டம் மற்றும் உத்தர காண்டம். சில சமயங்களில் கூர்ம புராணத்தில் 6000 பாடல்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் ஸ்ரீமத் பாகவதத்தின் படி மூல கூர்ம புராணத்தில் 17,000 பாடல்கள் உள்ளன. இது 18 மகா புராணங்களில் 15வது என்று கருதப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ கூர்ம புராணம் ஏன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னா, இதுலதான் இவரை வந்து காப்பாற்ற கூடிய ஒரு புத்தகம் இருக்குன்றது உண்டி சொல்ல முடியாது. இது வந்து நம்ம மனசுக்குள்ள இருக்கிற ஒரு பெரிய விஷயம் கூட தீக்கும். அது என்னன்றத நம்ம பார்ப்போம். இதுல வந்து 2 காண்டம் தான் அவங்கள இப்போ கரண்ட்லி அவைலபிள், ரைட்? அதுல வந்து அது என்னன்னா பூர்வ காண்டா உத்தர காண்டா. உங்களுக்கு லாஸ்ட் டைம் சொன்னேன், பூர்வ காண்டாக்கும் உத்தர காண்டாக்கும் என்ன டிஃபரன்ஸ்? பூர்வ காண்டால வந்து வெறும் கர்ம காண்டாவே இருக்கும் மாதாஜி. அந்த இதுக்கு பின்னாடி வரக்கூடிய இதுலதான் வந்து பகவானை சென்றடைகிறதுக்கான வழிமுறைகள் வந்து எல்லாமே இருக்கு. தர்ம அர்த்த காமா பூர்வ காண்டால இருக்கும், ரைட்? இது வந்து அதுதான் ஃபர்ஸ்ட். அதாவது 3 பங்குகள் சொல்லுவோம். 1/4ல 3/4 வந்து பூர்வ காண்டால இருக்கும். உத்தர காண்டால உண்டிதான் மோட்சத்தை பத்தி இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் கேள்வி, அப்ப எதுக்கு பூர்வ காண்டா நம்மளுக்கு? அத தெரிஞ்சுட்டா தானே மாதாஜி. நீங்க ஏன் தெரிஞ்சுக்கிட்டு பக்தி பண்ணுவோம்? யாராவது சொல்லிருக்காங்க பகவத்கீதால கர்ம காண்டா முடிச்சாதான் மாதாஜி? நம்ம வாழ்க்கையில இப்ப சாதாரணமா பௌதிகத்துல இருந்துட்டு அதுக்கப்புறம் ஆன்மீகத்துக்கு தான் படிப்படியா போறோம். அந்த மாதிரி பூர்வ காண்டத்துல இருந்துட்டு அதுக்கப்புறம் உத்தர காண்டத்துக்கு போனா பகவான் இடத்துல எளிமையில போடலாம் மாதாஜி. நீங்க அதேதான் சொல்றீங்க, கர்ம காண்டா முடிச்சுட்டுதான் பக்தி வர முடியும்ன்றதா நீங்க சொல்றதுல இருந்து எனக்கு புரியுது. கரெக்டா? இல்ல மாதாஜி, நமக்கு வந்து ஆரம்பத்துல வந்து பூர்வ காண்டத்துல தான் போக முடியுது மாதாஜி.
பக்தி பக்தி இப்ப படிச்சுட்டோம். படிச்ச பிறகு நேரா பக்திக்கு போகலான்னு தெரியுது மாதாஜி. ஆரம்பத்துல அப்படிதான் படிப்படியா ஸ்டெப்பிங் ஸ்டோன் அப்படின்னு தெரியுது. அதுதான் பிரேமா மாதாஜியும் சொன்னாங்க. சோ என்ன சொல்றீங்கன்னா ஸ்டெப்பிங் ஸ்டோன் மாதாஜி, இது பண்ணாதான் அங்க போக முடியும். அதுதான் எனக்கு புரியுது. வேற எப்படியாவது உங்களுக்கு புரியுதுங்களா? பண்ணாதாங்கிறது இல்ல மாதாஜி. இப்ப புரியுது, நேரடியாகவே போகலான்ட்டு மாதாஜி. ஆரம்பத்துல தெரியல மாதாஜி. அப்ப இப்போ நீங்க எல்லாம் வந்து பூர்வ காண்டா கான்செப்ட்ஸ் ஏதாவது பண்ணுவீங்களா, பண்ண மாட்டீங்களா? பண்ணுவோம் மாதாஜி. பண்றோம் மாதாஜி. அப்ப எதுக்கு பண்ணிட்டு இப்பதான் தெரிஞ்சு போச்சே புஷ்பா மாதாஜி, இப்போ எதுக்கு? பௌதீகத்துல இருக்க முடியாது மாதாஜி. இந்த கலியுகத்துல பௌதீகத்துல நம்ம டைரக்டா அப்படியே பக்தியிலேயே இருக்க முடியாது மாதாஜி. இல்ல, நான் கேட்டது வெரி சிம்பிள். பக்தியில கலியுகத்துல நம்மளால இருக்க முடியாது, பாயிண்ட் டேக்கனு. புஷ்பா மாதாஜி சொன்ன மாதிரி ஸ்டெப்பிங் ஸ்டோன் எல்லாம் தேவையில்லை, இப்ப எனக்கு புரிஞ்சிச்சு அப்படின்றாங்க. அவங்களுக்கு புரிஞ்சதால நான் அவங்களை கேட்கிறேன். அப்போ வந்து பூர்வ காண்டா வந்து பண்றது இல்லையா? அப்படி இப்ப அர்த்த காமம் மட்டும் இல்ல மாதாஜி, அர்த்த காம இதெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. தர்மம் வழியில நம்ம இப்ப போறோம் மாதாஜி. தர்மத்தோட நம்ம பக்தி வழியே நடப்படல, தர்மம் வழியே வழிபடுறோம். நீங்க சொல்றதா நான் சொல்றேன். நான் திரும்ப சொல்றச்சே இல்ல மாதாஜின்றீங்க எல்லாருமே. அதாவது நம்ம பாகவதம் படிக்கும் போதே டைரக்டா 10th காண்டோக்கு போக கூடாதுன்னு தானே சொல்றாங்க. அந்த மாதிரி நம்ம இந்த உத்தரகாண்டாங்கிறத உடனே போயிட முடியாது. கொஞ்சம் கொஞ்சமா இதெல்லாம் அந்த பௌதிக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு அது இவ்வளவுதான்றது தள்ளி விட்டுட்டு அதுக்கப்புறம் உத்தரகாண்டத்துக்கு போகணும். நீங்க எல்லாரும் என்ன சொல்றீங்கன்னா, பாட்டம் லைன் இவ்வளவு வருஷத்துக்கு அப்புறம் பக்தி சாஸ்திரி படிச்ச அப்புறமும் எனக்கு உங்ககிட்ட இருந்து புரியறது என்னன்னா, டைரக்டா பக்தி போக முடியாது, நம்ம ஒன்னொன்னா பண்ணிட்டு தான் போக முடியும். இதுதான் பாட்டம் லைன் எல்லாரும் சொல்லிட்டு இருக்கீங்க ஒரு 1 minute கிராப்ல. இல்ல மாதாஜி, முக்தி பெற்ற ஒரே ஒரு செகண்ட் மல்லிகா மாதாஜி. இப்போ நீங்க கேட்டீங்கல்ல புஷ்பா மாதாஜி, பிரேமா மாதாஜி, பத்மா மாதாஜி, அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொல்லுங்க, அப்புறமா நீங்க சொல்றது சொல்லுங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஸ்டெப் பை ஸ்டெப்பா தான் பக்தி போக முடியுங்கிறத சொல்றாங்க. அது கரெக்டா? கரெக்ட் இல்ல. சோ அதான் ஒரு நல்ல ஆன்மீக குரு கிடைச்சாக்க நம்ம டைரக்டா போக முடியும் மாதாஜி. நமக்கு வந்து இன்னும் அந்த மாதிரி எல்லாம் ஒரு குரு இப்பதானே நமக்கு கிடைச்சிருக்கு. ஆரம்பத்திலேயே ஒரு குரு நமக்கு கிடைச்சிருந்தா டைரக்டா பக்திக்கு போயிருந்திருக்கலாம் மாதாஜி. ஆல்மோஸ்ட் வெரி நைஸ். அதான் நான் கடைசியில மறுபடியும் கேக்குறேன், உங்க எல்லாருக்கும் குரு கிடைச்சிச்சா இல்லையா? உடனே குரு எப்படி கிடைக்கலாம் மாதாஜி? நம்ம கொஞ்சம் இருங்க மாதா, பிரகலாதருக்கு வயிற்றுல இருக்கும் பொழுதே ஒரு குரு கிடைச்சாரு மாதாஜி. சுக்கதேவ கோஸ்வாமிக்கு ஒரு குரு கிடைச்சாரு மாதாஜி. அவங்க எல்லாம் பிறந்த உடனேயே பக்தர்களா இருந்தாங்க. ஆனா நமக்கு அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இல்ல மாதாஜி. 72 வயசுலதான் ஒரு குரு கிடைச்சு நம்ம இந்த மாதிரி பக்திக்கு வர்றோம் மாதாஜி. அதனால நம்ம மாதாஜி இப்போ யாருமே பூர்வ காண்டா பண்றது இல்ல, கரெக்டா? இல்ல நான் சிம்பிள் பிரேமா மாதாஜி பக்தி வந்துச்சுன்னா விட்டுலாம். இன்னைக்கு ஆஸ் ஆஃப் டுடே 72 இயர்ஸ் ஆச்சு நம்மளுக்கு எல்லாம். அப்போ 72 இயர்ஸ்ல குரு கிடைச்சிட்டாருன்னா இப்போ டைரக்டா பூர்வ காண்டா விட்டு உத்தரகாண்டா போலாம் இல்லையா? பண்றோமா இல்லையா? பண்றோம் மாதாஜி. பண்றோம் மாதாஜி, பக்தி பண்ணாதான் செய்யணும். பண்றோம்ன்றாங்க மல்லிகா மாதாஜி. சோ மல்லிகா மாதாஜி, வீட்டுல நடக்கிற கிரகப்பிரவேசம், குழந்தைக்கு நடக்கிற பூணு, எந்த ஃபங்க்ஷன்லயுமே நீங்க டேக் பார்ட் பண்ணிக்கிறது இல்ல, யாரோட கல்யாணம் போறது இல்ல, எல்லாம் பூர்வ கண்டம். இந்த உலகத்துல வாழ வேண்டியது இருக்கோம்ல மாதாஜி. மாதாஜி குறைஞ்சிருச்சு மாதாஜி, முந்தி மாதிரி போறது இல்ல, எங்க பேசுறது இல்ல. முன்ன மாதிரி போலாம், ப்ராப்ளம் இல்ல. பட் டிஃபரன்ஸ் என்னன்னா, பூர்வ காண்டாவிலேயே நம்ம வந்து பக்தியையே சார்ந்து பண்ணணும். அதுக்குதான் நான் கொண்டு வந்தேன் இவ்வளோ. என்னன்னா, பூர்வ காண்டால கிரகப்பிரவேசம் பண்ணாலும் சரி, உபநயனம் பண்ணாலும் சரி, எல்லாமே கிருஷ்ணரோட நினைப்புல பண்றோம். இட் இஸ் ஆல் ஃபார் த குளோரிபிகேஷன் ஆஃப் கிருஷ்ணான்ற தாட்ல பண்ணா நம்ம பண்ணலாம். இப்போ இதுதான் நம்ம எப்பவுமே எனக்கு இருந்த கன்ஃபியூஷன். நான் உங்களுக்கு சொல்றேன், உங்களுக்கு இருக்குமான்னு தெரியாது. பெரிய யக்னங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா நம்ம பிராமணர்கள், பலராம் கிருஷ்ணர் முனிவர்கள். என்ன மாதிரி? கரெக்ட், சௌனக முனிவர்கள் தான். இல்ல இல்ல இல்ல, கரெக்டா கேளுங்க, நான் சௌனக முனிகளை பத்தி பேசல. பிராமணர்கள், இந்த பசங்க சின்ன பசங்களா இருக்காங்க இல்லையா, கிருஷ்ணர் பலராம். என்ன கதை சொல்லிருக்கேன்? பிராமணர்கள் வந்து சாப்பாடு கேட்டா கொடுத்தாங்களா?
கொடுக்கல மாதாஜி. கொடுக்கல. அவங்க அவங்க ஒய்ஃப்னாக தான் கொடுத்தாங்க மாதாஜி. அவங்க பூர்வ காண்டம் படிக்கல, வைஃப்ஸ் உத்தரகாண்டமும் படிக்கல, அது வேற விஷயம். ஆனா அந்த பிராமணர்கள் வந்து பூர்வ காண்டா ஒண்டி பண்ணி ப்ராசஸ் பண்ணாங்க. அதனால they will stick to religiosity. That is also called smarta brahmins. ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க, ரைட்? அவங்க டைல்யூட்டே பண்ண மாட்டாங்க, அவ்வளோ ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. எக்ஸாம்பிள், ஜபமாலை என்னதான் ஆனாலும் நான் ஜபமாலையே தூக்கிட்டு நான் வந்து ஒரு இறந்தவங்க கிட்ட ஜபமே சொல்ல மாட்டேன். ஏன்னா சாஸ்திரப்படி எப்படி கிருஷ்ணரோட பேரை நான் வந்து எடுக்கிறது, அந்த மாதிரி அவங்களுக்கு பிலீஃப் இல்லாம இல்ல இருக்காங்க. பட் they will strictly follow the பூர்வ காண்டம். ஒன். உத்தரகாண்டம் என்றது வந்து லிங்க்ன்றது பார்ட்லி கரெக்ட், அப்படியே இருந்து டெவலப் பண்ற மனோபக்குவத்துல நம்ம இருக்கிறதால இப்போ நெக்ஸ்ட் கேள்வி கேட்க போறேன். ஒரு கேள்விக்கு உங்களுக்கு ஆன்சர் கிடைச்சிச்சு. சோ அந்த பிராமணர்கள் பூர்வ காண்டம் முண்டி படிச்சு விட்டுட்டாங்க. இப்போ நம்ம வைஷ்ணவா பிராமணர்கள், இஸ்கான் எல்லாருமே எடுத்துக்கோங்க, யாரா வேணா எடுத்துக்கோங்க, ராமானுஜ சம்பிரதாயம் எல்லாருமே எந்த காண்டம் படிச்சிருக்காங்க? உத்தரகாண்டம் படிச்சிருப்பாங்க. மத்தவங்க ஆன்சர்? பூர்வகாண்டம் பிளஸ் உத்தரகாண்டம். உத்தரகாண்டமும் படிச்சுட்டு உத்தரகாண்டம் படிப்பாங்க மாதாஜி. எதுக்குன்னா பூர்வ காண்டம் படிச்சாதான் படிச்சுட்டுதான் படிக்கணும்னு இல்ல, நம்மளுக்கெல்லாம் கிளாஸ் எடுக்கணுமே. அதனால வந்து பாத்தீங்கன்னா இவங்க எல்லாருமே they will cover both the portions, பூர்வா அண்ட் உத்தரா. சோ எல்லா வைஷ்ணவா பிராமணர்கள் ரெண்டுமே கவர் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களோட அல்டிமேட் மோட்டிவ் how to go to the Lord. பூர்வ காண்டம் வந்து how to live here, உத்தரகாண்டம் how to live here and leave the world. ரெண்டுமே காட்டுறது. அல்டிமேட்லி leave the worldனா மறுபடியும் not to be reborn, to go back to Krishna. அதனால பரம் விபதம் படிச்சோம் இல்லையா, அதுதான் எதுக்கு நான் படிச்சேன்னா அது கோயின்சிடென்ட்லி படிச்சேன், பிளான் எல்லாம் இல்ல, கரெக்டா வந்துருக்கு பாருங்க. பூர்வ காண்டம் கோயின்சிடென்ட்லாம் இன்னைக்கு வந்து கூர்மாவர ஜெயந்தி மாதாஜி, அதான் படிச்சேன். ஜெயந்தியா? இன்னைக்கு கூர்ம ஜெயந்தி மாதாஜி. கூர்ம ஜெயந்தி, புத்த பௌர்ணமி. ஆமா, சித்ரா பௌர்ணமி, புத்த பௌர்ணிமா. ஓகே ஓகே, கூர்ம ஜெயந்தி, புத்த பௌர்ணிமா. ஓகே. சோ கரெக்டா கூர்ம ஜெயந்தி அன்னைக்கு கூர்மத்தை பத்தி சொன்னீங்க. தேங்க்யூ மாதாஜி. வெரி நைஸ். சைத்தன்யாக்கு தான் சொல்லணும் கரெக்டா. சைத்தன்யா சரிதாமிர்தா கூர்ம புராணம் வந்திருக்கு. கூர்மான அவதாரம், அவர் என்னவா இருக்காரு? ஆமை. அந்த மேருமலைக்கு இதா இருக்காரு, மேருமலைக்கு அவருக்கு. அப்போ வந்து அந்த என்ன சொல்லுவீங்க, உலக்கையோ சமுத்திரமந்தன் படம் பார்த்தோமே மாதாஜி. அது என்ன மூவி? நான் பாக்கல. உத்தரமந்தன் இல்ல பாக்கல. சோ அந்த வச்சு பண்றாங்க இல்லையா, அப்ப அவருக்கு எப்படி இருந்துச்சா? வலிச்சுச்சா? அவருக்கு வலிக்கல மாட்டாங்க. அப்ப எப்படி இருந்துச்சு அவருக்கு? ஒரு ஃபீலிங் எக்ஸ்பிளைன் பண்றாங்க. How was the feeling? இப்ப வந்து பலராம் வந்து உங்களை கேள்வி கேட்பாங்க, இன்டர்வியூ. ஓகே, நீங்க எல்லாம் ஷார்ட் லிஸ்ட் வந்து வைகுண்டா வந்துட்டீங்க, உள்ள போனீங்கன்னா உங்க நாலேஜ் லெவலுக்கு என்ன வந்து கிண்டல் அடிப்பாங்க. பிகாஸ் ஐ எம் கால்ட் ஆதிபு அண்ட் உங்களுக்கு வந்து ஜூனியரா ஒரு ஆள் அமைச்சு வச்சிருக்கேன், ராசரங்கினி ராதிகா தேவிதாசின்னு. அவளை கிளாஸ் எடுன்னு சொன்னேன். ஏன்னா அட்லீஸ்ட் அந்த கிளாஸ் எடுக்கிற டைம் ஆகுது அவ கான்சென்ட்ரேட் பண்ணுவா என்ன பத்தி நினைக்கிறதுக்கு. நீங்க வந்து கூர்ம அவதாரம் எடுக்கச்சு ஹவு டிட் கிருஷ்ணா ஃபீல் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கறாங்க. அதுக்கு நீங்க என்ன ஆன்சர் சொல்லுங்க? அவுட் ஆஃப் சிலபஸ் அப்படின்னா ஓகே, நோ ப்ராப்ளம், யூ ஆல்சோ கோ அவுட், லேர்ன் அண்ட் கம் அப்படின்றது. மாதாஜி அவருக்கு அந்த மலையில பண்ணும் பொழுது ஒரு அரிப்பு மாதிரி ஏற்பட்டதா? வெரி நைஸ். சோ பிரேமா மாதாஜி alone left inside வைகுண்டா, you people stay outside for a while அப்படின்னு சொல்வாரு. ஓகே. அண்ட் பிரேமா மாதாஜி உள்ள போனாங்கன்னா நம்மள எல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்களா உள்ளன்னு? யாருக்கு என்ன ஃபீல் பண்றீங்க? எஸ்ஸா நோவா? எஸ் மாதாஜி, பண்ணுவாங்க மாதாஜி. எல்லாருமே அவங்களோட சேர்ந்து எல்லாரும் கண்டிப்பா யார் போனாலும் செய்வாங்க மாதாஜி. பிரேமா மாதாஜி எல்லாம் உள்ள போனாங்கன்னா அவங்களுக்கு நம்ம ஞாபகமே வராது, அவங்க ஓடியே போயிடுவாங்க கிருஷ்ணரோட அழகுல பார்த்து. உங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை. சோ அதனால ஒழுங்கா நீங்க எல்லாம் படிச்சு பாஸ் பண்றத பாருங்க. ஹரே கிருஷ்ணா. பிரேமா மாதாஜி வில் கம் அப்படின்னு ரொம்ப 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 வருஷம் அப்புறம் பிரேமா மாதாஜி வேற பத்மா என் சிஸ்டரும் பின்னாடி வந்துட்டு இருந்தாலே எங்க அங்க அவுட் சைட் புஷ்போன்னு யாரோ இருந்தாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னுவாங்க. அவங்களும் அவுட் சைட், அச்சோ யாருமே வரலையா, சரி என்ன ஆச்சுன்னு நினைப்பாங்க. ஆனா எப்போ நினைப்பாங்க, ரொம்ப வருஷம் அப்புறம். அவ்வளவு வேறம் நீங்க வாட்ச்மேனை வெயிட் பண்ணுமா இல்ல உள்ள போய் பிரேமா மாதாஜியோட சேர்ந்து என்ஜாய் பண்ணுமான்னு டிசைட் பண்ணிட்டு நீங்க பலராம் கிட்ட ஆன்சர் பண்ணலாம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா.
प्रतिव्रता शिरोमणि जनक नंदिनी जगतेरा माता सीता रामेर गृहिणी। பதிவிருத்தா சிரோமணி ஜனக நந்தினி ஜெகதேர மாதா சீதா ராமேர கிரகிணி. ஸ்ரீமதி சீதா தேவி மூவுலகின் அன்னையும் பகவான் ராமச்சந்திரரின் மனைவியும் மன்னர் ஜனகரின் மகளும் பதிவிருதிகளின் சிரோமணியும் ஆவாள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. हरे कृष्णा। रावण देखिया सीता लाइला अग्निर शारणा रावण हैला अंगी कैला सीता के आवरण रावण देखिय सीता कैल अंगिन शरण रावण கைதே அங்கினி கைல சீதா கே ஆவரண. அன்னை சீதையை கடத்தி செல்வதற்காக ராவணன் வந்தபோது அவனை பார்த்த மாத்திரத்தில் அவள் அக்னி தேவனிடம் தஞ்சமடைந்தாள். அக்னி தேவன் சீதையின் உடலை மறித்து கொள்ள அவள் ராவணனின் கையிலிருந்து பாதுகாக்கப்பட்டாள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ ராவணர் வந்து என்ன ஆகுது, சீதாமாவை பார்த்துட்டாரு, அதெல்லாம் அழுகுதா. அவ உடனே என்னன்னா, இதுதான் லஸ்ட், ஆங்கர், கிரீட். இந்த மூணுல வந்து பாத்தீங்கன்னா லஸ்ட், ஆங்கர், கிரீட் வந்து இஸ் த என்ட்ரி டோர் ஃபார் ஹெல். நம்ம எப்படி ஹெவனுக்கு போறதுக்கு என்ட்ரி டோர் வச்சிருக்காங்களோ ஹெல்லுக்கும் 3 குவாலிஃபிகேஷன் இருக்கு. லஸ்ட் தமிழ்ல என்ன சொல்லு, காமம். கிரீடு பேராசை. லஸ்ட், கிரீடு, கோபம். சோ இந்த 3 இருந்துச்சுன்னா யாருக்கெல்லாம் நரக்கத்துக்கு போகணும். சோ யாரெல்லாம் நரக்கத்துக்கு போகணுமோ அவங்க பிரிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த பிரிஸ்கிரிப்ஷன்ல ராவணருக்கு என்ன இருக்கு? கிரீடு. இல்ல டவுட் இல்ல காமம். ராவணா ஆமா, லஸ்ட், ஆங்கர், கிரீட்ல ராவணா வந்து நம்பர் 1. அந்த பொசிஷன் விட மாட்டாரு. லஸ்ட் ரைட் நம்பர் 1ல இருக்காரு. அப்ப வந்து லஸ்ட்ல இருக்கறச்சே என்ன ஆகுது, லஸ்ட் ஆனா அந்த சிச்சுவேஷன்ல என்ன ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா, அந்த ஹையா இருக்கிறதால ஸோ பேசிக்லி கண்ட்ரோலர்ஷிப், ப்ரொப்ரைட்டர்ஷிப், ரைட், இது 2 பாத்தீங்க வச்சுக்கோங்களேன். கண்ட்ரோல் பண்ணணும் நான் எல்லாத்தையும் அப்படின்னு நினைக்கிறவரு, ப்ரொப்ரைட்டர்ஷிப்னா நான் தான் ஓனர், இந்த 2 நினைக்கிறதுல இவர் பாத்தீங்கன்னா லஸ்ட்ன்றது வந்து கண்ட்ரோல் பண்ணணும்ன்ற பாவத்துல போயிட்டு இருக்கு. ரைட், நான் சாரி ஓனர்ஷிப், ப்ரொப்ரைட்டர்ஷிப், நான் தான் ப்ரொப்ரைட்டர், எனக்கு சொந்தம், அந்த பாவம் ஜாஸ்தி இருக்கும் லஸ்ட்ல. சோ நான் தான் ப்ரொப்ரைட்டர், நான் தான் ஓனர், அதனால சீதாவும் எனக்கு தான் சொந்தம் என்ற பாவம் அவங்களுக்கு வந்தது. உங்களுக்கு புரியுதா? அந்த ப்ரொப்ரைட்டர்ஷிப் நம்ம வந்து ரெடியூஸ் பண்ணணும். ஈஷா வாஷமிதம் பிரின்சிபல் ஏன் இது பண்றோம்னா, ப்ரொப்ரைட்டர்ஷிப் கொஞ்சம் ஏரியால நம்ம இருக்கோம், வளர வளர அந்த ஏரியா ட்ரெஜெண்டரி ஏறும். ராவணரும் ஃபர்ஸ்ட் இது என் வீடு, இது என்னோட மொபைலு, இது என்னோட பாத்ரூம்னு நான் சொன்னச்சே அம்மா அவன் பட்டுன்னு போட்டு எல்லாருக்கும் சொந்தம்னா சொல்லியிருந்தா பிரச்சனை இல்லை. டே ராவணா, நீதான் பெரியவன், உனக்கு தாட சொந்தம், பெரியவனை சொல் பேச்சு கேளு, எல்லாரும் கரெக்ட், அவன்துதான் வீடுன்னு சொல்ல நாடு எந்து, மனைவி எந்து, மத்தவனோட மனைவியும் எந்து என்ற லெவலுக்கு போயிட்டே இருக்கு. சோ அதனால வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்னன்னா, லஸ்ட் வந்து ஐ வாண்ட் டு பி த ப்ரொப்ரைட்டர் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ப்ரொப்ரைட்டர்ஷிப் மென்டாலிட்டியா வளர்க்குது. ஸோ அப்படி இருக்கச்சே ஹி வாண்ட்ஸ் டு டேக் மதர் சீதாமா ஆல்சோ. ஸோ இப்போ தான் ஆகுது, நான் சொன்ன மாதிரி அவங்க வந்து லக்ஷ்மண ரேகாவை தாண்டுறாங்க. அப்போ என்ன ஆச்சு அப்படின்றச்சே நம்ம பார்க்கலாம். அனுபவிப்பவர் பகவான் ஒருத்தர் தான், அனுபவிப்பாளர்கள் நம்ம பிரகிருதி. அதனாலதான் சொல்றாங்க நம்ம பாவம் இஸ் த லவர் பாவம் அப்படின்றது பசங்களுக்கும் வரும். ஏன்னா நம்ம எல்லாருமே பிரகிருதி, கிருஷ்ணர் தான் வந்து புருஷா அப்படின்றத. நம்ம எல்லாம் மினி புருஷானாலும் நம்மளும் குட்டி குட்டியா என்ஜாய் பண்ணணும். அதுக்குன்னு குட்டி குட்டியா என்ஜாய் பண்ணா அவங்கவுங்க மனைவி அவங்கவுங்க கணவனோட என்ஜாய் பண்ணோம், பக்கத்து வீட்டு மனைவி கிட்ட என்ஜாய் பண்ணோம்னா இந்த மாதிரி தான் ஆகும். ஸோ யூ பிகம் ஓவரால் அந்த ஆட்டிடியூட். மாயா சீதா ராமன நீலா சுனில ஆக்யானி சுனி மகா பிரபு ஹைலா ஆனந்திதமானே. மாயா சீதா ராவண நீலா சுனிலா ஆக்யானே சுனி மகா பிரபு ஹைலா ஆனந்திதமனே. ராவணன் அன்னை சீதையின் பொய்யான வடிவத்தையே கடத்தி சென்றான் என்பதை கூர்ம புராணத்திலிருந்து கேட்டவுடன் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். ஹரே கிருஷ்ணா. நமக்கே சந்தோஷமா வந்து கிட்னாப் பண்றச்சே திஸ் இஸ் கால்ட் மாயா சீதா, ரைட், ஃபால்ஸ் ஃபார்ம் ஆஃப் மதர் சீதா வந்து அவங்க மாட்டிக்கிட்டாங்க. அதனால சைத்தன்யா பிரபு வந்து அவரே ரொம்ப சந்தோஷப்படுறாரு. சோ அவரே சந்தோஷப்படுறாரு. ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபுக்கு முன்னாடியே தெரியாதாது.
தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரி இவருக்கு இத படிச்சதுல இருந்து தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி உணர்வார். அவர் தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி இல்ல, அவர் ஏன் சந்தோஷப்படுறாருன்றது பின்பு வரும், வெயிட் பண்ணலாம். சீதாலானா ராக்கிலேனா பார்வதிராஸ்தானி மாயா சீதா தியா அக்னி வாஞ்சில ராவணே. பார்வதரசானே மாயா சீதா தியா அக்னி வாஞ்சில ராவணே. The fire god Agni took away the real Sita and brought her to the place of Parvati, goddess Durga. An illusory form of Mother Sita was then delivered to Ravana, and in this way, Ravana was cheated. ஹரே கிருஷ்ணா. இங்க illusionary ஃபார்ம் மாயா துர்கா தேவின்னு எதுக்கு சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பௌதிகத்துல இருக்கிற எல்லா வடிவங்களுமே இங்க இருக்கிற வரைக்கும் we have the influence of Durga, right? So நம்ம படிச்ச புக்கு படி, பாகவத படி பாத்தீங்கன்னா இன்னும் டீட்டெயிலா இந்த பார்ட் வராது பாகவதத்துல, வெரி ஷார்ட்டா தான் கொடுத்துருப்பாங்க. பட் பார்த்தோம்னா நம்ம படிக்கலாம். பட் ஆக்சுவலி பார்த்தா வேதவதி இல்ல மாதாஜி பேரு, அவங்கதான் இருந்தாங்க அப்படின்றத இதுக்கு மேல இங்க வருதான் தெரியல, பட் ஒரு ரெஃபரன்ஸ்ல வரும். நான் வரேன். ரகுநாத ஆஷியாபே ராவண மாரிலா அக்னி பரீட்சா தீதே யாபே சிதாரினா அனிலா. ரகுநாதாசி ஜபே ராவணே மாரிலா அக்னி பரீட்சதிதே ஜபே சிதாரே அனிலா. பகவான் ராமச்சந்திரர் ராவணனை கொன்ற பிறகு சீதாதேவி அக்னியின் முன்பாக அழைத்து வரப்பட்டு சோதிக்கப்பட்டாள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஐடென்டிக்கல் ட்வின்ஸ்ன்றது ஆக்சுவலா இல்ல, மைல்லியாவது டிஃபரன்ஸ் இருக்கும். அவங்க ஜாதகத்துல இல்ல, முகத்துல எல்லாமே இருக்கும். அதனால அப்படி ட்வின் இருந்துச்சுன்னா அந்த ஹஸ்பண்ட், ஒரு ஹஸ்பண்டுக்கு இன்னொரு வைஃபோட இன்னொருத்தர தெரியும். ஒத்துக்கிறீங்களா இல்ல தெரியாதா? தெரியும். ஆனாலும் நிறைய தடவை என்னன்னா தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்குன்னா டிராமா. ஏன்னா நம்ம பௌதிகத்துல பாத்தீங்கன்னா யாரோ ஒரு பொண்ணு என் வைஃப் மாதிரி இருக்குன்னு சொல்றதும் காமன், நிஜமாவே கன்ஃபியூஸ் ஆறதும் காமன். எல்லாருமே போயின்னு சொல்லல, இல்யூஷன். ஆனா ராமருக்கு அந்த கன்ஃபியூஷன் வராது. அவர் ரொம்ப கிளியர், யார் பார்வதி, யார் சீதா, யார் வேதவதி, யாரு ட்ரூ எனர்ஜி என்றதெல்லாம் அவருக்கு தெரியும். அதனால அவர் he has to take back his own wife. இப்ப மாதிரி ஹஸ்பண்ட் இருந்தா எனிவே ஐ லிவ்ட் வித் ஒன் வைஃப், லெட் மீ ட்ரை த நியூ ஒன் அப்படின்னு சொல்வாரு. பட் இது ராமர் ஆல்ரெடி ஏகபத்னி விரதம் இருந்ததால அவரோட வைஃப் வரணும்ன்றதால அவர் அக்னி பரீட்சை வைக்கிறாரு. இது நம்மளோட 2வது கேள்வி. நம்ம மனசுல என்ன தோணும்? வை ஷுட் ராமா மேக் சீதா வாக் ஓவர் த ஃபயர் அப்படின்னு. எதுக்கு அவர் நடக்க வச்சாருன்னா, அந்த அக்னி பரீட்சையில தான் அவர் ஓன் வைஃப் வேணும், வேற ஏதோ வைஃப் இல்லை. இந்த கதை நீங்க தெரியணும். ஏன்னா இந்த கதை யாருக்குமே தெரியாது. ராமாயணம் காலத்துக்கு கும்பிடுறவங்களுக்கு கூட தெரியாது. ஐ நோ ராமாயண ஸ்டோரின்றச்சே இது சொன்னீங்கன்னா யூ நோ ஹவு டிஃப்ரெண்ட் இந்த ஸ்டோரி இஸ். அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். தபே மாயா சீதா அக்னி காரி அந்தர் தானா சத்ய சீதா அனிதிலா ராமா வித்யமானா. ஹரே கிருஷ்ணா. தபே மாயா சீதா அக்னி காரி அந்தர் தானா சத்ய சீதா அனிதிலா ராமா வித்யமானா. மொழிபெயர்ப்பு. மாயையான சீதையை பகவான் ராமச்சந்திரன் நெருப்பின் முன் கொண்டு வந்த போது அக்னி தேவன் அந்த மாயையான வடிவத்தை மறைய செய்து உண்மையான சீதையை பகவான் ராமச்சந்திரனிடம் ஒப்படைத்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப ஏன் சைத்தன்யா மகாபிரபு சந்தோஷப்பட்டாரு அப்படின்னு கேட்டேன். இதுக்கு நீங்க என்ன பண்றீங்கன்னா, நீங்க கொடுத்த ஆன்சர் ரொம்ப கிளியரா எனக்கு இல்ல. சோ சைத்தன்யாக்கும் இல்ல, எனக்கு எப்படி தெரியாம இருக்கும், நான் கொஸ்டின் பண்றேன். அதனால நீங்க என்ன பண்ணணும், இன்னைக்கு ஃபுல்லா திங்க் பண்ணிட்டு நாளைக்கு சொல்லுங்க வை வாஸ் சைத்தன்யா பிரபு ஹாப்பி. அதாவது இந்த ஸ்டோரி தெரிஞ்ச உடனே அவர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இந்த கதை இல்லாத மாதிரி எல்லாம் அவர் நடிக்கல. ஏன்னா அவர் உண்டிதான் இருக்காரு, மத்தவங்க கூட இல்ல. யாராவது இருந்தாதான் அவர் டிராமா எல்லாம் பண்ண முடியும். இப்போ அப்படி இருந்தும் இஸ் ஃபீலிங் வெரி எக்ஸைட்டட் வை அப்படின்ற கேள்வியை இன்னைக்கு ஃபுல்லா திங்க் பண்ணுங்க. மறுபடியும் ரிப்பீட் பண்றேன். கூர்ம புராணத்துல ஒரிஜினல் வெர்ஷன் ஆஃப் ராமரும் சீதையும், சீதா அவங்க திருடப்பட்டாங்க, அவங்களுக்கு அந்த லக்ஷ்மண ரேகா ப்ரொடெக்ட் பண்ணி நெருப்புக்குள்ள இழுத்துட்டு போயிட்டு மறுபடியும் அவர் நெருப்பு மாயா அதுக்கப்புறம் ரீப்ளேஸ் பண்றதுக்கோசம் தான் அவர் நெருப்ப நிற்க சொல்றாருன்றத கூர்ம புராணத்துல படிச்ச உடனே அவர் ஏன் சந்தோஷப்பட்டாரு அப்படின்னு சொல்லுங்க. மறுபடியும் நாளைக்கு ஏன்னா இஸ் ஆக்டிங் சொல்லாதீங்க. சைத்தன்யா மகாபிரபு எல்லாம் ஆக்ட் பண்ண மாட்டாரு, நம்ம தான் ஆக்ட் பண்ணுவோம். அதனால